வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கடற்கரை ஓரத்தில் தூண்டிலில் மீன் பிடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க. இந்த மீன்கள் எல்லாம் எப்படி பிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மீன்கள் பிடிக்கிறதுக்கு முதல்ல என்ன தேவைன்னா புழு தேவை. அந்த புழு எப்படி பிடிக்காங்க அப்படின்னு சொல்கிறத முதல்ல பாருங்கள். வந்துருச்சா பாருங்கள். அது கொஞ்சம் பையா எடுத்தோம்னா அத்துக்கிட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் பையா எடுத்தோம்னா அப்படியே முழுசாக வந்துடும். பாருங்கள் பாருங்க எப்படி இருக்கணும். இந்த பாருங்க, உங்களுக்கு நல்லா நீளமாக பிடிச்சி காமிங்க. இந்த பாருங்க, பிலா புழு எப்படி துள்ளிக்கிட்டு வருது பாருங்க. அதான் வாய் பகுதி, அதான் துள்ளிக்கிட்டு வருது. நான் வால் பகுதியை பிடிச்சிருக்கேன். சரியான ஸ்பீடாக இருக்கும். போது பாருங்க. ஒரு புழு போது பாருங்க, பெரிய புழு. வால் பகுதி பிடிப்போம். இப்போ இது எங்கே மீன் பிடிக்க போகிறாங்கன்னா, குந்துகால்னு சொல்கிற இடத்துல மீன் பிடிக்க போகிறாங்க. இது எப்படின்னா, வடகடலில் வடக்க உள்ள கடலில் புழு பிடிச்சிட்டு தெற்க உள்ள கடலில் மீன் பிடிக்க போகிறாங்க. இது ரெண்டு ராமேஸ்வரத்தில் 2 கடலுமே இருக்கும். அதில் இன்னொரு கடலில் போய் புழுவை பிடிச்சிட்டு இன்னொரு கடலில் போய் தூண்டியில் மீன் பிடிக்க போகிறாங்க. அதுதான் இப்போ இது பாருங்கள், சைக்கிளில் போய் பிடிக்க போகிறாங்க. இது நம்ம ஃப்ரெண்டு தான், க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க பிடிக்க போகிறத போய் பாருங்கள். இப்போ இந்த குந்துகாலில் புதுசாக கட்டப்பட்ட ஹார்பர், அந்த ஹார்பரில் தான் இப்போ தூண்டில் போட போகிறாங்க. இப்போ இது வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, இதோடைய பணி. உங்களுக்கு எடுத்து காமிக்க பாருங்கள், போகுது பாருங்கள், எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தூண்டி வர்றதுக்கு ஆயத்தமாகும். தூண்டி, ஆமாம், இது பூச்சி. இது பாருங்க, இந்த இடம் தூண்டி போடுறதுக்கு கொஞ்சம் ஏற்ற இடமா இருக்குது. ஆமாம், இந்த இடத்துல நிறைய மீன் நிற்கிற மாதிரி தெரியுது. போட்டு பார்ப்போம் எப்படி குத்துறதுன்னு சொல்கிறேன். நல்ல பெரிய பூச்சா எடுத்து பூச்சி எடுத்து பாருங்க எப்படி நிற்கணும். சும்மாண்ணே அப்படி பாருங்க. சரி, பையா குத்தம். அவ்வளோ பூச்சி இல்லை, பாதியை குழம்புல வச்சு நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ தூண்டில இடம் குத்தியாச்சு. இது எதுக்கு அப்படின்னா, தண்ணிக்குள்ளே போய் இந்த தூண்டி இப்படி போட்டோம்னா தண்ணிக்குள்ளே ஆழத்துக்குள்ளே போகிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் இந்த வெயிட்டு கட்டியிருக்கோம். சரியா? இப்போ தூண்டி போடுவோம். இந்த எறும்பு எதுக்குன்னா, தூண்டி தரையில் போகிறதுக்காண்டி. ஏன்னா இந்த மீன்கள் தரையில் கிடக்கிற மீனை தான் பிடிக்க போகுது இந்த தூண்டி. இதை அந்த நரம்பை பிடிச்சோம்னா அது நரம்பை கடிக்கிறது நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துட வேண்டியதான். ஒரு சின்ன மீன் மாட்டியிருக்கு, சின்ன குருவுளின்னு சொல்லுவோம். இந்த மீன் அது மாட்டியிருக்கு. இதுக்கு பேர் பருத்தி கொட்டைன்னு சொல்லுவாங்க. பருத்தி கொட்டைமா? ஆமாம், இது ஒரு பருத்தி கொட்டை, பருத்தி வேலை. அங்கே ஊர்களில், மற்ற ஊர்களில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. எங்கள் ஊரில் பருத்தி வேலைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இதுவும் குருவிலி.
இப்போ வந்துக்கிட்டு இந்த மீனுக்கு பேர் வந்து ஓரா. இது வந்து குத்துச்சுன்னா கடுக்கும். அது முள்ளை பாருங்கள், உடம்பை சுற்றி முள் இருக்குது. அந்த புழு குத்த குத்த உடனே கடிக்குது. அந்த தூண்டி நரம்பை நம்ம வெட்டி இழுத்தோடனே அது வாயில் வந்து அது அந்த மூக்கு வந்து கொழிவிடும். இப்போ வந்திருக்கிற மீன் பேர் வந்து இதுக்கு மஞ்சக்கிளின்னு சொல்லுவோம். இந்த மீன் இது சின்ன மீன் பாருங்கள். எல்லாம் ஒரே மாதிரியான மீன் தான், நம்ம வேற்று மீன் இல்லை. மீன் நிற்கிது, பிடிக்க வேண்டியது. அழகான மீன். இதுதான் குத்துனா பயங்கரமாக கிடைக்கும். கொஞ்சம் பார்த்துக்கலாம். முள்ள எப்படி நிமித்தி இருக்கு, கைக்குள்ளே நிற்கும் முள். குத்துனா அவ்வளோதான். இதுக்கு பேர் உருட்டு நகரை. ஆமாம், இதுக்கு பேர் உருட்டு நகரை. இந்த மீனுக்கு பேர் வந்து செங்கனி. ரொம்ப சூப்பரான ஒரு மீன். நாங்கள் மீன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறோம். இதாங்க லாஸ்ட்டு மீன். நம்ம தூண்டில பிடிச்ச மீன் பாருங்க பாருங்க, இதெல்லாம் தூண்டில பிடிச்ச மீன். ஆமாம், இது ஊடகம். இதுக்கு பேர் வெலை மீன். ஆமாம், இதெல்லாம் ஓரா. 1 2 3 4 5 ஓரா. இதுக்கு பேர் சங்கனி. மற்ற ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. பாருங்க, எக்ஸ்போர்ட் மீன் இதெல்லாம். செங்கனி. இதுக்கு பேர் குருவுளி. உங்களுக்கு ஃபஸ்ட்டு தூண்டியில் பிடிச்சும் போது காமிச்சேன். குருவுளி. இதுக்கு பேர் சுபா பாறை. பாறை வகையில் இது ஒரு பாறை. இது பருத்தி பாலை, இது பருத்தி கொட்டை, இது பருத்தி பாலை. இது பருத்தி வேலைன்னு சொல்லுவாங்க, இது பருத்தி பாலை. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. 2 மீனுக்கு வித்தியாசம் இருக்கு பாருங்க.
இது மஞ்சள் வாழை இருக்கா, இது கருப்பு வாழை. இது உருட்டு நகரை. இது எல்லாம் கீழி. அவ்வளோதான், இதான் நாங்கள் பிடிச்ச மொத்த மீன். ஆமாம், இந்த மீன் என்ன சொல்றது, இந்த மீன் பேரே என்ன நல்ல வித்தியாசமா இருக்குன்னு வச்சு கடற்கரை ஓரத்தில் நிற்கிறது இல்லை. அது இந்த பிறந்து வர்ற போயா எதையாட்டும் பிடிச்சிக்கிட்டு பாசி தின்னுட்டு கிடக்கும். அந்த மீன் தான். இப்போ ஒரு மீன் வந்து புதுசாக வந்து போட்டிருக்காரு பாருங்க, புதுசு செங்கன்னு பாருங்க. நீர் பாருங்க, இப்போ பிடிச்சிட்டு வந்த மீன். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம்.